Hi all, welcome to Vidya's View. இந்த வீடியோவை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு ஃப்ளாப் வீடியோன்னு கூட வேணாம்னு சொல்லலாம். எப்படின்னா நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபார்மில் வெஜிடபிள் பிக்கிங் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எங்கள் ஃப்ரெண்டு தான் சஜஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் அங்கே வெஜிடபிள் பிக்கிங்காக போனோம். ஆனால் அங்கே போய் கேட்கும்போது தான் தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு அந்த வெஜிடபிள் பிக்கிங் சீசன் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வீக்கோட முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டார்டிங் ஆகிருக்கிறது பம்ப்கின் பிக்கிங். நீங்கள் வேணுன்னா அதுக்கு போங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஆல்ரெடி பம்ப்கின் பிக்கிங் லாஸ்ட் வீடியோவில் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஆல்ரெடி போனதுனால எங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஃபார்ம் அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. சரி அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் அங்கே இருந்துட்டோம். எனக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த அனிமல்ஸ் எல்லாம் நான் ஊர்லேயே பார்த்துருக்கேன். எனக்கு அதெல்லாம் புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் யாக் மட்டும் ஊரில் பார்க்கல, மற்றது எல்லாமே நான் ஊரில் பார்த்துருக்கேன். பட் ஆனால் ஆக்கவு தான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். அவனுக்கு அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே அவங்க சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த அனிமல் ஃபீடுன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வாங்கி அதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தான் அவன். இந்த அனிமல்ஸ் எல்லாம் அவங்க எங்கே வச்சுருக்காங்கன்னா அந்த ஃபார்ம் மார்க்கெட்டுக்கு பக்கம் அவங்க அப்படியே ஒரு செக்ஷனாக டிவைட் பண்ணி அங்கே தான் அவங்க அனிமல்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு போல். ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டிராக்டர் போகிறது பார்த்துருக்கோம். அது இந்த ஃபார்ம் மார்க்கெட்லேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு ஃபார்மிங் பண்ணுற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே என்ன கொஞ்சம் தூரம் இருக்குது. ஸோ அதனால் ஆளுங்க நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் அங்கே பிக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க திருப்பி நம்மளை இங்கேயே கொண்டு ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அனிமல்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சதுமே நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு சன்னிக்ரெஸ்ட் ஃபார்முக்கு வந்துட்டோம். அங்கே ராஸ்பெரி பிக்கிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி அங்கே போகலான்னு நினச்சோம்.
அப்படியே நாங்கள் ராஸ்பெரி பிக்கிங் இடத்துக்கு வந்துட்டோம். அங்கே இடம் பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக அந்த ஊர் ஃபீலெல்லாம் வர்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ராஸ்பெரி கதை சொல்கிறேன்னா ரொம்ப கஷ்டம். இது என்னென்னா, நான் வந்து ஊர்லெல்லாம் ஸ்ட்ராபெரி மட்டும்தான் கேள்விப்பட்டிருக்கேன், ஸ்ட்ராபெரி மட்டும்தான் சாப்பிட்ருக்கு. இந்த ராஸ்பெரி ஃபஸ்ட் டைம் நான் யூஎஸில் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்றேன். ஸோ இது வந்து சரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த செடியெல்லாம் குட்டி குட்டியாக, அதுவும் இல்லாமல் நிறைய முள் இருக்குது அதில். அதுவும் கொஞ்சம் சீசன் முடிகிற மாதிரி டைமாக, அதனால் வந்துட்டு நிறையெல்லாம் காயில் நம்ம தேடி அதுக்கு கீழே இருந்தெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். ஸோ அதனால் நான் வந்துட்டு நைஸாக அந்த பாஸ்கெட் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கிட்டே கொடுத்துட்டோம். அப்படியே எங்களோட ராஸ்பெரி பிக்கிங் முடிஞ்சிருச்சு. அந்த சின்ன பேஸ்கெட்டில் நாங்கள் ராஸ்பெரி பிக் பண்ணுறதுக்கு $5 பே பண்ணிடுச்சு. அப்படியே ஆக்க வந்து ஒரு பம்கின் கூட அது கூட சேர்த்து எடுத்துட்டோம்.